ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நூடுல் லேயர் பரோட்டா, நூல் பரோட்டா தாங்க பார்க்க போகிறோம். சைனீஸ் ஸ்பெஷல் பரோட்டா. இது எப்படி செய்கிறது, என்ன மாதிரியான டிப்ஸ் இருக்குது எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பரோட்டாவுக்கு நம்ம நார்மலாக மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சுக்க தான் போகிறோம். 250 கிராம் மைதா நான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு முட்டையை உடைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம், ஓரளவுக்கு இலகலாகவே பிசைஞ்சுக்கோங்க. மாவோடைய பதம் இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இலகலாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போது இது 1 மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. இப்போ பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். சிறு சிறு உருண்டைகளாக 5 உருண்டைகள் பிடிச்சு வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா எடுத்து தேய்ச்சி விட்டு பரோட்டா செய்ய போகிறோம். உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக பரத்த முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக பரத்திடுங்க. இந்த மாதிரி ஆயிலில் ப்ரஷ்அப் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு பீஸா கட்டர் இல்லைன்னா நைஃப் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கீறல்கள் போட்டு லேயர்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நெருக்கமாக நீங்கள் கீறல்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லேயர் நிறைய கிடைக்கும். நான் இந்த மாதிரி இடைவெளியில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லேயர் வேணுமோ அந்த அளவுக்கு நெருக்கமாக கோடுகள் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கீறல்கள் போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து விட்டுருங்க. கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், அது கத்தியோடு ஒட்டிக்கிட்டு வந்துடும். இடையில கட் பண்ணிடாமல் கேர்ஃபுல்லாக இழுத்து விட்டுருங்க. ஃபுல்லாக ஒன்று சேர்த்து முடித்ததுக்கப்புறமா நார்மல் பரோட்டாக்கு நம்ம எப்படி பொற வச்சதுக்கப்புறமா சுருட்டி விடுவோமோ அதே மாதிரி சுருட்டி விட்டுருங்க. மீதி இருக்க 5 உருண்டைகளையும் இதே மாதிரி நம்ம 5 பரோட்டாவாக சுருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது எப்படி தேய்க்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ரொட்டிக்கோல் வச்சு தேய்க்கக்கூடாது, உங்கள் உள்ளங்கையை வச்சே ப்ரெஸ் பண்ணி விடுங்க போதும். லேயர்லாம் ஒன்று சேர்ந்துடும் ரொட்டிக்கோல் வச்சு தேய்ச்சிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ஜென்டலாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும். விரல்கள் வச்சு அழுத்தமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய விரலுடைய அந்த அச்சு அப்படியே அதில் விழுந்துடும். லேயர்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ உள்ளங்கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ப்ரெஸ் பண்ணி எடுத்த பரோட்டாவை தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். 2 பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போது பரோட்டா ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு அடிக்க போகிறோம். ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஜென்டலாக பண்ணணும். அப்போ தான் லேயர்ஸ் தனியாக விரிஞ்சு வரும். நம்ம நார்மலாக எப்போவும் அடிக்கிற மாதிரி வேகமாக அடிச்சிடக்கூடாது. எந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள், லேயர்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா வெந்தும் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பரோட்டாக்களையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடணும். எல்லா பரோட்டாவும் சூப்பராக லேயர் வந்திருக்கு.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சூப்பராக வந்திருக்கு. அப்படியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப சூப்பராக நூல் நூலாக பிரிஞ்சு வருது. பிளேட் ஃபுல்லாக நூடுல்ஸ் போட்டு வச்சுருக்க மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீடுங்களில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ.